வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக எந்த மாவட்டம் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் மேற்கு திசையில் வரக்கூடிய காற்று வேக மாறுபாடு காரணமாக ஒரு சில மாவட்டத்தில் மட்டும்தான் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டாங்க. தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வந்துட்டு இருக்கு. பல மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தற்போது இல்லை. ஒரு வாரங்களுக்கு பிறகு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக சொல்லப்படுறாங்க. ஆனால் தமிழகத்தில் பார்க்கும்போது 5க்கும் குறைவான மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுறாங்க. குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை ஆகிய 2 மாவட்டங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுறாங்க. அதே போன்று தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 5ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை கர்நாடகா கடலோர பகுதியில் மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கூறப்பட்டது. அதேபோன்று வடக்கு ஆந்திரா கடலோர பகுதியில் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறதால் மீனவர்கள் அப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம் என கூறப்பட்டனர். நன்றி, வணக்கம்.